முழுவதும் ஒரு தூக்கம் தரும் கிராமத்துக்கு மேல் வானவில் இருந்த ஒரு சிறிய நட்சத்திரம் இருந்துச்சு. வானத்தில் இருந்த எல்லா நட்சத்திரங்களிலும் அது மிகச் சிறியது. இரவு முழுவதும் பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் ரொம்ப ஒளிர்ந்து பாடும். பாருங்க, நாங்க தான் உலகத்தை முழுதும் வெளிச்சப்படுத்தி இருக்கோம். ஆனா பாவம் ட்விங்கிள் மட்டும் மிக மெல்ல கொஞ்சம் பயந்து ஒரு சின்ன வெளிச்சத்தை மட்டுமே தர முடியும். அதனால யாருக்கும் தெரியவே மாட்டது. ஒரு காத்து அடிச்சது ரொம்ப வேகமா. வூஷ்! ட்விங்கிள் வானத்துல இருந்து கீழே விழுந்துருச்சு. ஒரு சின்ன டிங் சத்தத்தோட அது இருண்ட காட்டுல விழுந்துச்சு. எல்லாம் இருள், நிலவில்ல, வேற நட்சத்திரங்கள் இல்ல, சின்ன இருள் மட்டும். ட்விங்கிள் ஸ்டார் சின்ன சின்ன வெளிச்ச கண்ணீர்களை அழுதுச்சு. நான் ரொம்ப சின்னவன், மேல போகவே முடியாது. யாருக்கும் என்ன மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்போ இருள்ல ஒரு பசுமை வெளிச்சம் பளிச்சுன்னு எட்டி பார்த்தது. அது பிளிக், காட்டுல இருந்த மிகச்சிறிய மின்மினி பூச்சி. வணக்கம். ஏன் அழுகுற? ஸ்பார்க்கிள்ஸ் விட்டு அழுகுறியே? நான் வானத்திலிருந்து விழுந்துட்டேன். நான் ரொம்ப சின்னவன், மேல போகவே முடியாது. ரொம்ப சின்னவனா? அதுதான் டாப் சைஸ்டா, பாரு. பிளிக் ட்விங்கிள்ஸுங்கும் ஒரு சின்ன வளையத்துல சுத்தி இருள கொஞ்சம் கொஞ்சம் போக்குது. சின்ன வெளிச்சம் கூட ரொம்ப இருட்டா இருந்தா பெரிய டிஃபரன்ஸ் பண்ணும். ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணாங்க. ட்விங்கிள் பயந்தா தன்னோட மெல்லிய வெளிச்சத்தை தரும். பிளிக் அத சுங்கும் சந்தோஷமா சுழல் அடிச்சு சுத்தி வெளிச்சம் இன்னும் பெருசா ஆக்கும். நட்சத்திரங்கள் வானத்துல தான் இருக்கணும், என் கம்பில இல்ல. சரி சரி, போடா. பயப்படும் முள்ளி எறும்பு இருள பயந்தது. ஃபயர்ஃபிம் ஒரு மென்மையான வெளிச்ச போர்வை போட்டு பயம் போக்குச்சு. தூக்கம் வரும் ஆறு எங்க மேல போகுதுன்னு மறந்து போயிடுச்சு. ட்விங்கிள் ஸ்டார் அண்ட் ஃபயர்ஃப்ளை ரெண்டு பேரும் ஒரு அழகான நகரும் வெளிச்ச பாதை உருவாக்கினாங்க. ஆறு தன்னோட வழியை நினைவுக்கு கொண்டு வந்துச்சு.